என்னம்மா ஆபிதா பேகம். எங்கேருந்து மாறீங்க? சென்னையில இருக்கு. என்ன வயது? வயசு 51. சரி, என்ன தொந்தரவு நம்மள்ட்ட பார்க்க வந்தீங்க? கை வலி. எவ்வளோ நாளாக இருக்குது கை வலி? கை வலி இருக்கு, 2 வருஷமா இருக்கு. கை ஷோல்டர் தூக்க முடியாது, தூக்கும் போது எப்படி வலிக்கும்? வலி தாங்க முடியல, தூக்கவே முடியல. சரி, கை தூக்க முடியாது. இதுக்கு சிகிச்சையெல்லாம் பார்த்தீங்களா? சிகிச்சை பார்த்து மருந்து சத்தம் ஆயில்மெண்ட் போட்டால் ஒன்றும் கேட்கல. கேட்கல. சரி, இப்போ பார்த்து ஒரு 20 நிமிஷத்தில் சரி பண்ணி விட்டோம். இப்போ கையை தூக்கி காமிங்க பார்ப்போம். சரக்குன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கு. வலி வேதனை எல்லாமே. முதல்ல எப்படி தூக்க முடியாது. இவ்வளோதான் தூக்க முடியாது. எவ்வளோ தூக்க முடியாது, இதுக்கு மேலே தூக்க முடியாது. அந்த தசை பகுதியெல்லாம் ரத்தம் கிளாடாகி கட்டிக்கிட்டே இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ தொட்டு பாருங்க, சுத்தமாக. சரி சரி, உத்தரங்கள் சொல்லியிருக்கோம், அதை கொடுத்தாலே போதுமானது. இருந்து முழுமையாக விடுபட்டு போயிடலாம். சரியா? வலியெல்லாம் போயிடுச்சாமா? உண்மையான தகவலை சொல்லணும். சரி, கை இப்படி மடக்கி நல்லா ஆம்ஸ் வலிக்குதான்னு பாருங்க. சூப்பராக போதா? வலி இல்லாமல்? சரிம்மா, ஓகே.